சரணாலயத்தின் அன்பு வணக்கங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம தென்னிந்திய திரைப்பட உலகத்தில் இளமையான அப்பாக்களும் அவங்களோட மகன்களை பற்றியும் தான் பார்க்க போகிறாங்க. வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகலை அப்படின்னு படையப்பா படத்தில் வர டைலாக்கு இணையாக இன்னும் இளமையோடு இருக்கிறவர் நம்ம சிவகுமார் சார் தாங்க. அவரோட பசங்க 2 பேருமே இன்றைக்கி டாப் ஹீரோவாக ஆனாலும் அவங்க மகன்களுக்கே டஃப் கொடுக்குற அளவில் இன்னும் இளமை தோற்றத்தோடு இருக்கிறவர் தாங்க சிவகுமார். அவரோட வயசு 79 ஆனாலும் இன்னமும் 40 மாதிரி தாங்க இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம பிரபு சார். அவரோட மகனுக்கு பட வாய்ப்பு வருதோ இல்லையோ, ஆனால் இவருக்கு மட்டும் இன்னும் அதிகமாக பட வாய்ப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குங்க. வில்லன் கேரக்டர் அதிகமாக பண்ணாலும் இன்றைக்கும் ஹீரோவுக்கு இணையான இளமை தோற்றத்தோடு இருக்கிறது நம்ம சத்யராஜ் சார் தாங்க. இவருக்கும் தாங்க இவரோட பையனுக்கு பட வாய்ப்புகள் கம்மினாலும் இவருக்கு அதிகமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் சார். அவரோட பையன் கௌதம் கார்த்திக்கு. இவர் இப்போ படத்தில் அதிகமாக நடிக்கலைன்னாலும் மகனுக்கு ஈக்குவலாக இவரும் இன்னும் இளமையாக தாங்க இருக்கிறாரு. இவருக்கு அடுத்தபடியாக நம்ம மம்முட்டி சார் தாங்க. தமிழ் மலையாளம் ரெண்டுத்துலேயுமே இவரை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். 70 தொட்டாலும் இன்னும் இவர் அசையவே முடியாத இடத்துல தான் இருக்கார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நாகார்ஜுனா சார். அவருக்கு 2 பசங்க. ஒரு பையன்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. 2வது பையன் சுட்டி குழந்தை படத்தில் நடித்தா அவரோட 2வது பையன் அகில் தாங்க. இப்படி 2 பசங்களுக்கும் டஃப் கொடுக்குற அளவு இன்னமும் அவர் தன்னுடைய இளமையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிரஞ்சீவி சார். அவரோட பையன் ராம்சரண். இவரும் அப்படி தாங்க. மகனுக்கு எந்த விதத்துலேயும் சலிச்சவர் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னமும் தன்னுடைய பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்ம சிம்பு சாரும் அவரோட அப்பா டி ராஜேந்திரன் சாரும் தாங்க. இவர் கொஞ்சம் அப்பைக்கப்ப உடம்ப ஏற்றி இறக்கினாலும் இன்னமும் அப்பாவும் மகனும் இளமையாக தான் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் எவர்கிரீன் நம்ம விக்ரம் சார் தாங்க. அவர் பையன் இன்றைக்கி ஒரு இளமையான நடிகராக நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அவரை விட இளமையாக இருக்கிறது நம்ம விக்ரம் சார் தாங்க. கடைசியாக நம்ம தனுஷ் சார். அவரோட அப்பா டைரக்டர் கஸ்தூரி ராஜா. இவரும் 80 கிட்ட ஏஜ் ஆக போனாலும் இன்னமும் மகனுக்கு ஈக்குவலாக இளமையாக தாங்க இருக்கிறாரு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.